master opening ceremony of the library section, the fond memory of Mr. E. Rakesh Ranganathan. We are extremely delighted to be the host for the evening and address you all. Before we carry on with the events, we would like to give a warm welcome to the honorable judges, senior counsels, additional advocate general, government leaders, government advocates, president, secretary, and office bearers of all the advocate associations, members of the bar, ladies and gentlemen. Mr. V. Andraj is the seeker of truth and champion of justice. We welcome you, sir, to address the gathering. Dear friends and my colleagues, senior advocates, the advocate general, and the additional advocate generals, AG, senior advocates, and my colleagues and friends, I welcome one and all. On behalf of everyone and our association, we are proud to welcome our Honorable Justice S.S. Sundar, Administrative Judge, Madurai Bench. And I welcome Honorable Justice M.S. Ramesh, one of the familiar judges among the young legal fraternity. And our beloved judge, Honorable Justice Mr. G.R. Swaminathan. My elder brother, senior advocate, Mr. N.R. Ilango. And Honorable Justice Bharatha Chakravarti. He is known for his simplicity. And General Veera Kadravan. And Advocate General Bhaskaran. And the President of Women Advocate Association, Madam Anandavalli. And my beloved sister, Senior Counsel, Madam Krishnaveni. And G.P. Tilak and other government office bearers, I welcome one and all. It's great to see that lot of gathering here. We are really happy to inaugurate the library section in the name of Mr. Rakesh Ranganathan, son of Senior Advocate N.R. Ilango. He is known for his brilliance and academic excellence. We really proud to inaugurate this library section in the name of him. We pay homage to a scholar, thinker, and a great human being. Not only that, my beloved brother, Mr. N.R. Ilango, Senior Counsel, he has always supported us whenever we approach him for any help with regard to the association. Immediately, without any hesitation, he says yes with a smiling face. Likewise, last night I met him and I made a request. Sir, we need some books for our association. Immediately he said, then I asked, sir, enna evlo salary? எதுவுமே கேட்காதீங்க, எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்கன்னாரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நம்ம சங்கத்தின் சார்பாக இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். சார், ஐ ரிக்வெஸ்ட் ஒன் திங் ஃபார் திஸ் க்ரௌட். வி ஆர் நாட் ஓன்லி ஷேரிங் தி ஸ்பேஸ் ஃபார் தி லைப்ரரி செக்ஷன், ஆக்சுவலி வி ஆர் கிரியேட்டிங் எ ஸ்பேஸ் ஃபார் தி யங் லாயர்ஸ் டு டெவலப் தர் நாலேஜ் அண்ட் விஸ்டம். அண்ட் நாட் ஓன்லி தட், வி ஆர் நாட் ஓன்லி கிவிங் அவர் ஸ்பேஸ் ஃபார் தி யங் டேலண்டட் ராகேஷ் ரங்கராஜன். We also given our space in the heart. I wholeheartedly says that we everyone given a space in our hearts. On behalf of my members, I confess to myself. Thank you one and all. Thank you, sir. We are very glad to inform you all that MPHAA has created the user ID of CDJ in which 2000 members can access at the same time. Now we call upon Mr. I. Murugesan, librarian, to share a few words about the MPHAA library and its function. அனைவருக்கும் மாலை இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சங்க MPHAA சங்கத்தில் பயன்பாட்டிற்கு வர இருக்கும் மூத்த வழக்கறிஞர் திரு என்ஆர் இளங்கோ அவர்களின் திருவள்ளுவர் செல்வர் ராகேஷ் ரங்கநாதன் பெயரில் லைப்ரரி செக்ஷன் திறந்து வைப்பதற்கு வந்திருக்கும் அனைத்து நீதியரசர்கள் குறிப்பிட்ட அனைத்து வழக்கறிஞர்களையும் வருகை வருகையில் வரவேற்கிறேன். இந்த காலத்தில் வந்து ரெண்டு தான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்ம உலகமே கொரோனாவில் வந்து கஷ்டப்பட்டிருந்த நிலையில் வந்து நம்ம சங்கம் வருஷம் வருஷம் நல்ல வளர்ச்சியை எட்டி வந்த நிலையில் கொரோனா சமயத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது சங்கம். அந்த சமயத்தில் போய் நம்மளுடைய ஓப்பன் கோர்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணி
சங்கத்துக்காக நீ ஹெல்ப் கேட்டேன். அந்த சமயம் மாண்புமிகு நீதியரசர் திரு அகிரஞ்சி அவர்களும் திரு ஜெகதீஷந்திரா அவர்களும் 3,00,000 ரூபா வந்து காஸ்ட் போட்டு நம்மளோட லைப்ரரிய வளர்ச்சிக்கு வந்து அவங்க ரொம்ப உதவி புரிஞ்சாங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதன் பின்பு வந்து 22, 23 24 லா ஜோனல் வாங்குறதுக்கு வந்து நிறைய அட்வொகேட் வந்து ஹெல்ப் பண்ணாங்க நம்ம சங்கத்தோட வளர்ச்சிக்கு. அவங்களுக்கும் இந்த சமயத்தில் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அது ஒரு மிக மிகப்பெரிய தத்துவம் இருக்கும். அந்த வகையில் வந்து தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவாங்க. அன்னதானம் வந்து அந்த ஒரு தனி மனிதனோட பசியை போய் அன்றைக்கு வந்து அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரியா நம்மளோட மூத்த வழக்கறிஞர் அவர்கள் என்ன அவர்கள் அறிவு என்கின்ற இந்த லைப்ரரி செக்ஷனை நம்மளுக்காக கொடுத்து நம்மளோட வழக்கறிஞர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கும் மனுதாரர்களோட வளர்ச்சிக்கும் நீதிமன்றத்தோட நற்பெயருக்கும் உதவி புரிந்தமைக்காக அவங்களுக்கு ரொம்ப நான் கடைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா உதாரணமாக வந்து இந்த கொடுத்த புக்கில் இருந்து ஒரு சைட்டேஷன் எடுத்து படித்து ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு பெட்டிஷனில் கோட் பண்ணி அட்மிஷன்லேயே ஒரு ரிப்பெட்டிஷனை வந்து ஆர்டர் வாங்கினார்னா அது அந்த வழக்கறிஞரோட பொருளாதாரத்தையும் மேம்படுத்தும், அந்த கிளைண்ட்டுக்கு ஒரு ரிலீஃப் கொடுத்த மாதிரியா இருக்கும், நீதிமன்றத்துலேயும் சீக்கிரம் நீதி கொடுத்துட்டாங்கிற ஒரு பேரையும் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் அதுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தேங்க்யூ சார். Next we welcome Honorable Justice S.S. Sundar, Administrative Judge, Madurai Bench of Madras High Court. We are extremely overwhelmed to get him as an Administrative Judge or Madurai Bench, who listens us, answers wisely, considers soberly and decides impartially. We welcome you, sir. Good evening to everyone. Really, after yesterday's lecture, I got a little bolder. Was always facing or this kind of a situation where I am asked to say a few words before any crowd, I'm a little bit actually shattered. Today this is an occasion. I'm really proud to be among you. I've heard about actually the very loving son of our dear friend Mr. Senior Counsel Mr. Ilango. And he himself appears to be a scholar. Therefore, really, I originally thought actually getting some actually information about the donor and the family, but I couldn't get in a proper form. Library is so important for every legal fraternity. So I remember just actually Calcutta University is one of the oldest universities in India. When it was established in 1908, it had the largest law library. The Bar Association library located in the same building in Madras High Court, that is our Madras Bar Association, established in 1865 and by English barristers. By 2018, the statistics was about 25,000 to 30 books, actually the volumes of books they had in their library. And the library that was established in 1889 by our Madras MHA, around 50,000 was there in 2018. Today I find in Madurai, because there are 5 associations, ultimately you combined together, probably you had a very good collections. Please enrich or equip yourself by having a very good library, and that is a very good thing which is required for the lawyer legal fraternity. Importance of library for the members of the lawyer community or even bar members can never be exaggerated. With the increase in the price of law books, a good many lawyers who are in the startup may not be able to purchase or acquire independent library on their own. Therefore, we can also well imagine the difficulty faced by the young lawyers today, and therefore the associations like actually the present one, their attempts, we always try to encourage them. A lawyer as of today has to be a man of well-read and literature, and in the hallowed halls of Madurai Bench of Madras High Court, we come together to inaugurate a library section that bears the name of a brilliant mind and a shining beacon of academic excellence, Rakesh.
இன் திஸ் லைப்ரரி செக்ஷன் வி செலிப்ரேட் நாட் ஜஸ்ட் ஃபிசிக்கல் ஸ்பேஸ் பட் அ ரியல்ம் ஆஃப் ஐடியாஸ் ஸ்காலர்ஷிப் அண்ட் லீகல் விஸ்டம் இன் இனாகிரேட்டிங் திஸ் லைப்ரரி செக்ஷன் இன் ராகேஷ் நேம் வி பே ட்ரிபியூட் டு எ ஸ்காலர் எ திங்கர் அண்ட் எ விஷனரி அண்ட் ஐ ரியலி தேங்க்ஸ் அண்ட் கங்க்ராச்சுலேட் மிஸ்டர் இளங்கோ சீனியர் கவுன்சில் ஃபார் இனாகிரேட்டிங் திஸ் ஸோ வித் திஸ் ஐ கன்க்ளூட் தேங்க்யூ ஒன்னண்டா ஃபார் இன்வைட்டிங் மீ டு திஸ் தேங்க்யூ லார்ட்ஷிப் நவ் வி ரெக்வஸ்ட் தி பிரசிடென்ட் ஆஃப் MBHIA டு ஆனர் த லார்ட்ஷிப் Now I welcome Honorable Justice M.S. Ramesh, Judge Madras High Court, to felicitate the gathering. The one of the most popular judge among the young lawyers. A very good evening to everyone. My esteemed brother S.S. Sundar, Brother G.R. Swaminathan, Mr. N.R. Ilango, Senior Advocate and Member of Parliament, the office bearers of the association, my dear brother Bharat Chakravarti, Advocate Generals, Senior Advocates, Advocates, Ladies and Gentlemen. I'd like to first place my appreciation to Mr. N.R. Ilango for this wonderful gesture in donating the section in the name of his son. I think the lawyers are going to be very much benefited with this gesture of yours, sir. We usually find these library sections being dedicated in the memory of the seniors by the juniors or sometimes we see the children dedicating library sections in memory of their parent but we seldom and very rarely see a parent dedicating a library section owing to just destiny and fate in the name of their son. I can only just say that how much of feelings you have there when you put inside this, all your feelings inside and come about with this noble gesture. There is a old saying that friends may change or die but the books are always your everlasting companions. I would say that these books which are going to be here for years and years together are going to be of so much of assistance to all the lawyers over here. There is one more aspect which I would request the association office bearers and the members to look into. Now we have been moving into the digital era. We have digital libraries, e-books, online journals, publications, everything is there. So whenever any member of the bar or any noble person who comes out with such offers to open up a section, you can simultaneously think of having an section for the e-books also because that is going to be the future particularly with the advent of the artificial intelligence where the search engines are going to be obsolete and any particular search on a topic with the facts of the case is going to give you a result. I think that is going to take over the field in a few years. So simultaneously whenever an offer of this kind is coming up you can think of an e-line dedicated section also which could be in the name of anybody. So with these few words, I once again thank Mr. N.R. Ilango for this noble gesture. Thank you very much. Thank you, Judge, for reminding us that the books are the everlasting friendship. Now I request Mr. D. Anbarasu, Secretary of MBHIA, to honor the judge. Now I welcome Honorable Justice G.R. Swaminathan, Judge, Madurai Bench of Madras High Court to felicitate the gathering. As we all know, he is an astute judge and he judges not at the judges, but as the sand falling around the helpless thing. அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். ஒரு ஜெனரல் நாலேஜ் க்வெஸ்சன் முதல்ல. யார் வேணால் சொல்லலாம். ஹூ இஸ் த ஃபாதர் ஆஃப்
லைப்ரரி சயின்ஸ் இன் இண்டியா. எஸ், அவருக்கு 100 ரூபாய் நான் அப்புறம் நாளைக்கு தருவேன், மண்டே தருவேன். சரி, ரங்கநாதன். எஸ், அதனால் ரங்கநாதன் என்ற பெயர் தரித்த தன்னோட மகன் பெயரில் ஒரு லைப்ரரி செக்ஷன் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பொருத்தம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ஆர் இளங்கோ, நானும் அவர் என்னோட ஒரு வயசு பெரியவர் இருப்பீங்களா? எந்த வருஷம் பிறந்தீங்க? 67. கரெக்ட், நான் 68. பட் கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் வி க்ரூ அப் டுகெதர் இந்த பார்னு சொல்லலாம். அவர் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்காக கவர்மெண்ட் கவுன்சில் கிரிமினல் சைடாக வருவார். நான் பாண்டிச்சேரி பிபிஜிபி ஆஃபீஸுக்கு ஜூனியராக நான் வருவேன். ரெண்டு பேருமே ஜஸ்ட் சிவப்பா கோர்ட்டில் ஒன்றாவே பல பல மாதங்கள் இருந்திருக்கிறோம் நாங்கள். ஸோ அவர் ரிலேஷன்ஷிப் டேட்ஸ் பேக் டு மோர் தென் குவார்ட்டர் ஆஃப் எ செஞ்சுரி. என்ன ரொம்ப எனக்கு இதானதுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராஜடி, இதை விட ஒரு மோசமான ட்ராஜடி இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் அருணா மேமும் இங்கே இருக்காங்க, அவங்க மிஸ்ஸஸ் இளங்கோ. அதை வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக ஆக்கியிருக்கிறதுங்கிறது ரொம்ப பாராட்டரும், எதாராலையும் ஆக்க முடியாது. த மீனிங் ஆஃப் மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ராங்கல் அவரோட புக்கெலாம் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி சின்ன புஸ்தம் தான், வாங்கி படிங்கோ. அதில் எந்த ஒரு சூழலையுமே நம்ம வந்து அர்த்தமுள்ளதை ஆக்கிறதுல தான் நம்மளோட வெற்றியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் இங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும், எனக்கு வந்து மனநல பாதிக்கப்பட்ட ஒரு மகன் இருக்கான், 24 வயசு, எல்லாருக்குமே தெரியும் இங்கே. அவனை நினச்சி நான் பல வருஷங்கள்னா ஒரு மாதம் அப்படி ஒரு 2-3 முன்னாடி ரொம்ப ஒரு மனசை உடஞ்சி அழுவேன், இப்போ கூட நடக்கும் அது. ஆனால் என்னோடய மனைவி வந்து அப்படிலாம் அழவே இல்லை. அவங்க இன்ஸ்டன்ட் மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டவங்களுக்காக தன்னோட ஒரு லைஃபோட ஒரு மேஜர் போர்ஷனை டெடிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு சகோதரி கிருஷ்ணமணி அவங்களோட மிகப்பெரிய உதவியும் இருக்குது. அது எனக்கு டெய்லி அவங்களோட அக்கா அக்கான்னு அவங்க பேர் சொல்லாதனாலே கிடையாது, என்ன டவுட்னா கூட. இதுதான், இங்கே தான் வந்து நம்மளோட வெற்றி வருது. அந்த இதில் இந்த இஷ்யூவோட இந்த சுச்சுவேஷனோட ஹேண்டில் பண்ணி அதை வெற்றி கண்டு அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சு அது எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி பண்ணியிருக்கிறதுக்காக நான் இளங்கோவை விட அருணா மேடத்துக்கு தான் என்னோட நான் பாராட்டுதலை நான் தெரிவிப்பேன். உங்களுக்கான கடமை பட்டுருவாங்க மேடம். அண்ட் கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது முருகேசன் வந்து அவர் சொன்னார், எந்த புக்கை பார்த்தா கூட நம்ம நம்மளோட ஒரு கிளைண்ட்டுக்கு அதில் நமக்கு வச்சு அவங்க வாழ்க்கை கூட மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்வார். அது உண்மைதான். ஒரு கிட்டத்த ஒரு ஒரு 5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், மேலேயே இருக்கும். ஜஸ்டிஸ் செல்வம் ஜெய கோர்ட்டில் என்னாச்சுன்னா, ஒரு டிரைவர் வந்து அவன் பேர் சுப்பிரமணியம், திருச்சி, நம்ம பாஸ்கர் சார் அவங்க ஊர் தான், திருச்சி தான். அவன் வந்து நேராக போகிறான், 8th ஆப்பில் ஒரு ஸ்கூட்டர் பின்னாடி முட்டி அந்த ஸ்கூட்டர் வந்து அந்த விழுந்துடுறாங்க. 304A 2 கோர்ட்லேயுமே கன்விக்ஷன் ஆகிடுது. ஜஸ்ட் செல்வம் ஜெய முன்னாடி ரிவிஷன் வரணும். ஹோப்லெஸ்ஸாக இருந்தது கேஸு. இப்போ என்னென்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியவே இல்லை. காலங்காலத்தில் வந்தோடனே நம்ம லைப்ரரிக்கு தான் நேராக போய் இண்டெக்ஸ், அப்போல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி இந்த டிஜிட்டல் இதெல்லாம் கிடையாது. அண்ட் இண்டெக்ஸில் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். பார்த்தா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் தினகரோட ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருந்தது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து டாக்டர் மூலமாக தான் மார்க் ஆகணும், போலீஸ்காரன் மூலமாக மார்க் ஆச்சுன்னா அதை வந்து கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. அந்த கேஸில் அந்த இறந்து போனவன் ஸ்பாட்டில் இறக்கலை, ஹாஸ்பிட்டலில் தான் இறந்து போனார். உடனே என்னாச்சு, அந்த இவங்க சொல்கிறாங்க அந்த டெத்துக்கும் அதுக்கும் சம்மந்தப்படுத்தினது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மட்டும்தான். ஸோ அது வந்து ஒதுக்கி பார்த்துன்னா தெர் இஸ் நோ மெட்டீரியல் டு கனெக்ட் த அக்யூஸ்ட் வித் த அக்கரன்ஸ். அந்த ஒரு கிரவுண்ட் அந்த ஜட்மெண்ட்டை காட்டி வாஸ் ஏபிள் டு செக்யூர் அக்யூட்டல் ஃபார் தட் பர்சன், ரிவிஷன் வாஸ் அலோவுட் செல்வம் ஜெய கோர்ட்டில். ஸோ முருகேஷ் சொல்கிற மாதிரி அந்த புக்கு அந்த புக்கில் இருந்து நம்மளோட கிளைண்ட்டோட வாழ்க்கை, அஃப்கோர்ஸ் கிளைண்ட்டை நம்ம ஜெயிச்சு கொடுத்தா நம்ம வாழ்க்கையை நல்லா தான் இருக்க போகிறது. அதனால சரி மறுபடியும் நம்மன்னு வருது இல்லை, நான் ஜட்ஜுக்கு தான் மறந்துட்டேன் நான். அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள். அவங்க வந்து என்ஆர் இளங்கோ வந்து நமக்கு ஒரு செக்ஷன் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஜஸ்டிஸ் MS ரமேஷ் சொல்லிகிட்டே இருக்காங்க, டிஜிட்டல் இதை பற்றி பேசும்போதே என் காதில் சொல்கிறாங்க, இதே லைப்ரரிக்கு எவ்வளோ சுருக்க முடியுமோ 2 பெஸ்ட் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்து இ லைப்ரரியும் பண்ணித்தரேன்னு ஒரு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க. அதுக்கு ஒரு நன்றி. அவங்க வந்து திறந்தா மட்டும் பத்தாது, நம்ம அத்தனை பேரும் அதை பயன்படுத்தணும், அதில் தான் வந்து எல்லாமே இருக்குது. அண்ட் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ரீடிங் பற்றி எல்லாருக்குமே தெரியும். அண்ட் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும், அங்கே வெறும் லா புக் மட்டும்தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, யூ கேன் ஹாவ் ஜென்ரல் புக்ஸ் ஆல்சோ அண்ட் பயோகிராஃபிஸ் ஆஃப் லாயர்ஸ் அண்ட் ஜட்ஜஸ். அது மாதிரி நம்ம கொஞ்சம் வெரைட்டியும் இருக்கணும்னு நான் நம்புகிறேன். நம்ம லைப்ரரி செக்ஷன் பார்த்து வந்து என்ட்ரு ஆனோம்னா வெறும் இந்த ரிப்போர்ட்ஸ் மட்டும் கிடையாது, யூ ஷுட் ஹாவ் அதர் புக்ஸ் ஆல்சோ. அதனால ஏன்னா அதெல்லாம் படிக்க படிக்க தான் நம்மளோட பார்வை விசாலமாகும், நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். என்ன வேணா புக்ஸ் தாங்க எல்லாமே, புக்ஸை விட ஒரு பெட்டர் கம்பெனியன் உலகத்தில் எதுவுமே கடைசி இருக்கவே முடியாது.
அதனால் இந்த இதை முழுமையாக பயன்படுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எம்பி ஹச்ஏஏ அண்ட் ஆஃபீஸ் பாரர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். திரு மறுபடியும் சொல்கிறேன், இந்த லைப்ரரியை எவ்வளோ கூட நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் இந்த நிகழ்ச்சியோட வெற்றியே இருக்கிறது. நன்றி, வணக்கம். Thank you, Lordship. I request the Secretary of MBHAA to honor the judge. Now we request Mr. N.R. Elango, Member of Parliament, Senior Advocate, to deliver his acceptance speech. He is known for his dedication and hard work and for his social welfare activities. Mr. S.S. Sundar, Mr. M.S. Ramesh, திரு ஜிஆர் சாமிநாதன் அவர்களே, திரு பரத சக்கரவர்த்தி அவர்களே, அரசு வழக்கறிஞர்களே, மூத்த வழக்கறிஞர்களே, தோழர்களே, நான் எப்போதும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது கிடையாது, அது என்னுடைய பழக்கமும் அல்ல. சில நேரங்களில் அது தவிர்க்க இயலாத ஒரு நிகழ்வாக அமைந்து விடுகிறது. நீதியரசர் எம்எஸ் ரமேஷ் சொன்னது போல நான் அதை சொல்ல வேண்டும் என்று விரும்பினேன். இந்த நூலகம் என் பெயரில் ராகேஷ் திறந்திருக்க வேண்டியது. இயற்கை என்னை இப்படி நிறுத்தி வைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்னவென்று தேட வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கை என்னை வஞ்சித்த போதெல்லாம் மீண்டும் அதற்கு ஈடு செய்து கொண்டு தான் இருந்தது. 7 வயதில் நான் என்னுடைய தந்தையை இழந்தபோது, பிறகு உரிய நேரத்தில் என்னுடைய மாமாவையும் என்னுடைய சீனியரையும் தந்தை ஸ்தானத்திலே இருந்து என்னை வாழ்க்கையை மேம்படுத்த வைத்தது. 21 வயதிலே என்னுடைய தாயை இழந்தபோது, ஒரு உரிய நேரத்தில் என் மனைவியையும் மகளையும் தாயாக தந்தது. இப்போது மகனை இழந்திருக்கின்ற நேரத்தில் அதற்கு ஈடு இருக்க முடியாது. ஆனால் இந்த இயற்கை எனக்கு ஒன்றை உணர்த்தியது. இதுவரை நான் இங்கு இருப்பதற்கு அனைத்துக்கும் காரணம் இந்த நீதிமன்றம்தான். என்னுடைய வாழ்வு, பொருளியல் அனைத்தும் இந்த நீதிமன்றத்தால் எனக்கு கிடைத்தது. இந்த நீதிமன்றம் நான் விழுந்தபோது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களும் ஏறக்குறைய 2 மாத காலங்கள் என்னை வாழ்க்கையில் வீழ்ந்து விடாமல் பார்த்து கொண்டது இந்த நீதிமன்றம்தான். என்னையும் என் மனைவியையும் இந்த வழக்கறிஞர்கள்தான் வாழ்வில் வீழாமல் பார்த்து கொண்டார்கள். அதற்கு நன்றிக்கடனாகத்தான் இந்த நூலகத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். நீதியரசர் ஜிஆர் சாமிநாதனிடம் ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. நீங்கள் பாதியை ஆர்கியூ பண்ணால் மீதியை அவரே புரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் போட்டுருவார். அதுபோல் இந்த நூலகத்திற்கு காரணம் நான் அல்ல, அருணாதான் என்று உண்மையை அவர் உணர்ந்து பேசிவிட்டார். எங்கள் மகன் எப்படி படித்து சிறந்த வழக்கறிஞனான் ஆக வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோமோ அதை தவறவிட்டு விட்டோம். இருக்கக்கூடிய அனைத்து இளம் வழக்கறிஞர்களும் எங்கள் மகன்களாக நினைத்து அவர்கள் வாழ்விலே படித்து நேரான பாதையிலே சென்று சிறந்த வழக்கறிஞர்களாக மாற்றிட எங்களால் இயன்ற சில பணிகளை செய்ய நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். அதனால்தான் ராகேஷ் லா ஃபவுண்டேஷன் என்று ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்கி ஒவ்வொரு April 16 சென்னையில் ஒரு சட்ட சொற்பொழிவை நடத்தி கொண்டிருக்கிறோம். ராகேஷ் ரங்கநாதன் ஃபவுண்டேஷன் சென்னையில் உள்ள ஒரு மாநகராட்சி பள்ளியை தத்தெடுத்திருக்கிறது. அந்த தத்தெடுத்த பள்ளி சிறப்பு வகுப்புகள் நடத்தி இந்த வருடம் 12ஆம் வகுப்பில் அந்த பள்ளியில் 98% தேர்ச்சியை கொடுக்க வைத்தோம். இது இந்த பணி நாங்கள் இருக்கும் வரை தொடங்கும், இருக்கும். எங்களுக்கு பிறகு ராகேஷனுடைய தமக்கை ராகவியும் செய்வாங்க.
எங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் இந்த வழக்கறிஞர் சமுதாயம், இளம் வழக்கறிஞர் சமுதாயம் வாழ்க்கையில் முன்னேறி சிறந்த வழக்கறிஞர்களாகி நம்மை இந்த நிலைக்கு கொண்டு வந்த சமுதாயத்திற்கு எதையாவது திருப்பி செய்ய வேண்டும் என்ற ஒரே வேண்டுகோளோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். Thank you, sir, for considering us, all your children. Now I request President MPHAA to honor Mr. N.R. Ilangum. We are very happy to inform you that MPHAA conducted Moot Court Competition 2023, in which 58 young advocates participated, which consists of four benches of senior advocates: Mr. K. Samidurai, Mr. P. Ganapathy Subramanian, Mr. G. Karpasami Pandian, Mr. R. Alagumani, Mr. Kartika Vengalachapathi, Mr. P. Andy Raj, and Mr. N. Tamilmani, which covered both civil and criminal cases. Thus, by creating a platform to showcase the talents of the young advocates to shine in the advocacy. It's time for prize distribution. We would like to honor the winners of the Moot Court competition. We request the Honorable Justice S.S. Sundar, Administrative Judge, Madurai Bench of Madras High Court, to distribute the first prize to Mr. Prabhuraj. We request Honorable Justice M.S. Ramesh, Judge, Madras High Court, to distribute the second prize to Ms. Beulah Rani. Now we request Honorable Justice G.R. Swaminathan, Judge, Madurai Bench, to distribute the third prize to Mr. Romeo Raj Alfred. We request N.R. Ilango, MP, Senior Advocate, to distribute the third prize to Ms. Valarmati. Now we request Mr. Prabhuraj, the first prize winner of the Moot Court competition, to share few words about the experience in the Moot Court. Good evening to Honorable Justice S.S. Sundar J, and Honorable Justice M.S. Ramesh J, and Honorable Justice G.R. Swaminathan sir, and respected sir N.R. Ilango, Member of the Parliament, and good evening to all the dignitaries who are here. I would like to share my experience. I am very honored to be here to express my gratitude and happiness towards the Bar Association, and I would like to say thanks to my senior advocate R. Srinivasan sir for guiding me and give complete liberty to me in the working hours. And I would like to say thank you to all the senior advocates who are here. I really mean it. Because as a junior advocate, we learn lot of things from the senior advocate. It is like a Dronacharya and Egalaivan proceeding. When some senior advocate present before the court and we not connected with the case, but we observe the emphasis and how you took the attention of the court and how you convinced the judge, everything we observe. So by that we getting to the successful. So every senior advocate deserve the contribution in every junior advocate's success. So thanks to everyone. And I'd like to share only one thing to the all young advocates. You may be fixed as a person as your inspiration. Who do you fix as a person as an inspiration? Maybe your role model. Everyone came across family issues, frustrations and failures and humiliations. So don't take any excuses for your success. Go ahead. If the door is opened, press the calling bell. If doesn't open, knock the door. Even if it doesn't work, break the door and go ahead. Thank you for the golden opportunity. Thank you, sir. Thank you, Prabhuraj. Now I call upon Ms. S. Valarmadi to say a few words. A very good evening to one and all present here, all the dignitaries and my colleagues, my seniors and all the well-wishers here. It is extremely delightful for me to be here at this moment, not because I'm receiving the prize. It's because it's not for the emotional thing that I'm sharing. Due to fate or something, I lost my father 6 years ago. The emotional thing, how it hurts, I know. But the one thing that I have learned from Senior Ilagovan sir is that we are not supposed to take things like this to level of emotional. It is the thing that how we are coming up with that and how we are using our time so productively
and how you are helping others to come up in life. That's what I have learned, and it's extremely thankful for this wonderful amount time and everything. And I swear that I'll do my best to use this library and also make my colleagues and friends and also juniors to make use of this library and make this even meaningful. That I can swear. And I really like to thank this association, MBHIA, who have given a wonderful opportunity for me to stand before this wonderful people. And really, really thankful. Thank you. Thank you, Valarmadi, for saying that to come up to life. Now, I request Honorable Justice S.S. Sundar to honor the advocates who have conducted the Moot Court Bench Competition 2023 of MBHIA. Now, I call upon Mr. K. Swamidharai to receive the memorandum. Now, I call upon Mr. P. Ganapathy Subramanian to receive the memorandum. Now, I call upon Mr. G. Karpasamy Pandian to receive the memorandum. Now, I request Mr. R. Alagumani sir to receive the memorandum. Now, I call upon Mr. Kartikeya Venkatachapathi to receive the memorandum. I call upon Mr. N. Tamilmani to receive the memorandum. I call upon Mr. P. Andiraj sir to receive the memorandum. Thank you, Judge. Now, I would like to invite the most talented and very friendly Mr. D. Anbarasu, Secretary of MBHIA, to deliver the oath of thanks. Vanakkam. Anaivarkkum vanakkam. அதாவது வழக்கமாக ஒவ்வொரு செக்ரட்டரியான அப்புறம் ஒவ்வொரு ஃபங்க்ஷனில் ஏதாவது எழுதி வச்சுட்டு அது மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து படிப்பேன். பட் இன்றைக்கி நான் எழுதி வச்சுட்டு எது என்ன சொல்கிறதுனே தெரியலை. என்ன அப்படின்னா, சீனியர் அட்வொகேட் என்ஆர் இளங்கோ சாரை வந்து நாங்கள் வந்து லாஸ்ட் மந்த் நானும் தலைவர் ஆண்ட்ராய் சாரும் சென்னையில் போய் பார்த்தோம். ஒரு மரியாதை நிமித்தம் பார்த்தோம். பார்த்த உடனே என்ஆர் இளங்கோ சார்கிட்ட சொன்னோம், இது மாதிரி வந்து ஒரு லைப்ரரி செக்ஷன் ஒன்று ஓப்பன் பண்ணணும் சார், கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னோம். உடனே அடுத்த செகண்ட் எந்த விதமான இதுவுமே சொல்லலை சீனியர் அட்வொகேட் என்ன சார். உடனடியாக நான் உடனே டேட்டும் சொல்லி நான் சமயத்தில் கண்டிப்பாக வர்றேன், நீங்கள் பண்ணுங்கள், லைப்ரரிக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குற, அதே மாதிரி ரெண்டு கம்ப்யூட்டர் எல்லாமே சேர்த்து நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உடனடியாக வந்து என்ஆர் இளங்கோ சார் வந்து ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல வந்து சீனியர் அட்வொகேட் என்ஆர் இளங்கோ சாருக்கு வந்து இந்த நேரத்தில் எம்பிஹெச்ஏ சார்பில் வந்து நான் வந்து நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஈவன் அடுத்த கட்டமாக வந்து அதையும் தாண்டி வந்து என்ஆர் இளங்கோ சார் இப்போ சொன்னாங்க என்னன்னு சொல்லி. ஸோ நாங்கள் வந்து மூட் கோட் காம்படிஷன் எம்பிஹெச்ஏயில் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணோம். இந்த வருஷம் வந்து 2023 ஃபஸ்ட் டைம் நான் வந்ததுக்கப்புறம் பண்ணோம். பண்ணப்போ நியர்லி 58 வழக்கறிஞர்கள் வந்து அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரெண்டு கோட்டா எம்பிஹெச்ஏயில் விமன் அட்வொகேட் அசோசியேஷன் ரெண்டு இதுலேயுமே நடத்துகிறோம். நடத்தி கிட்டத்தட்ட திறம்பட ரெண்டு சுற்று வந்து இறுதியாக தற்போது அந்த வழக்கறிஞர்கள் அனைவரும் வந்து பரிசு வாங்கினாங்க. ஸோ அது ஒவ்வொரு வருஷமே வந்து ராகேஷ் ரங்கநாதன் அவர் பையன் பேர்லேயே, சாரோட பையன் பேர்லேயே ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் எம்பிஹெச்ஏயில் வந்து மூட் கோட் காம்படிஷன் நடத்துங்க, நான் அதற்கு தேவையான அனைத்து உதவிகளையுமே வந்து நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சார் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இதற்குமே சேர்த்து எம்பிஹெச்ஏ சார்பாக சீனியர் அட்வொகேட் என்ஆர் இளங்கோ சாருக்கு வந்து நான் அந்த நேரத்தில் வந்து நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த இந்த விழாவிற்கு வந்துள்ள நிர்வாக நீதிபதி நம்ம மரியாதைக்குரிய நீதியரசர் எஸ் எஸ் சுந்தர் ஜே அவர்களையும், நீதியரசர் திரு எம் எஸ் ரமேஷ் அவர்களையும், நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களையும், நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்களையும், ஏஐஜி சார், பாஸ்கரன் சார், வீரகதர்வன் சார், மற்றும் அரசு வழக்கறிஞர்கள், மற்றும் பெண் வழக்கறிஞர் சங்க தலைவர் செயலாளர், மற்றும் சீனியர் கவுன்சில் கிருஷ்ணவேணி மேடம், மற்றும் பிற அரசு வழக்கறிஞர்கள், என் உடன் இங்கு பணிபுரியக்கூடிய அனைத்து வழக்கறிஞர் சகோதரர்களையும் இந்த நேரத்தில் இந்த விழா சிறப்பாக நடைபெற வந்து கலந்துகிட்ட அனைவரையும் இந்த நேரத்திலே நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ சார்.